சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா படுக்கிற பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மல்லாந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி மல்லாந்து படுக்கும் பொழுது அந்த மூச்சு விடுறதுக்கு சிரமம் உருவாகிறதுனால, அதனால் கூட குரட்டை உருவாக ஆரம்பிக்கும். அப்போ அவங்க பொசிஷனை மாற்றி படுத்துக்கிட்டாங்கனாக்க அந்த குரட்டை வருவது நின்றுவிடும். 2 வகையான காரணங்கள்னால இந்த குரட்டை சத்தம் உருவாக்குறது. ஒன்று வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாமல் கெட்ட வாயுக்களாக மாறி அந்த வாயுவானது மேல் நோக்கி நகர்ந்து வந்து அந்த மூச்சுக்குழாயும் அந்த உணவு குழாயும் சந்திக்கிற இடத்தில் வந்து அந்த சத்தத்தை உருவாக்குறதும் அது ஒரு வகை. அல்லது மூக்கின் இடத்துல வந்து சதை வளர்ச்சியாகவோ அல்லது சளி பிரச்சனைகளால் இருந்து அந்த தொந்தரவுகளால் இந்த குரட்டை சத்தம் உருவாகிறதோ இந்த அப்படிங்கக்கூடிய 2 வகையான காரணங்களின் அடிப்படையில் இது உருவாகுது. சளி பிடித்து அதனால் வருகிறதுங்கிறதுக்கும் அல்லது வாயுவினால் வருகிறதுங்கிறதுக்கும் 2க்குமே அடிப்படை காரணம் செரிமானமாக இருக்கிறது.